ஊட்டிலேருந்து வந்த மறுநாள் கிளம்பிட்டோம் ஊருக்கு. ஆனால் பேட்ரி கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு, அதனால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. பேட்ரி சார்ஜ் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அங்கே பேட்ரி ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொன்னோன்னா புது பேட்டரியாக வாங்கிட்டோம். ஆல்ரெடி 4 இயர்ஸ் பேட்ரி இன்னும் சேஞ்ச் பண்ணல. ஸோ புது பேட்ரி வாங்கி சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்புனோம். பேட்ரி வாங்கி ஃபிட் பண்ணிட்டு மறுநாள் மார்னிங் 4:30 கிளம்புனோம். ஆக்சுவலி சிவகாசிக்கு கோயம்புத்தூர் வந்து 360 கிலோமீட்டர் வரும். நாங்கள் இப்போ வந்து பொள்ளாச்சி வழியாக வந்தோம். பொள்ளாச்சி வந்து பழனி வந்தோம். ஒட்டச்சத்திரம் ரோட்டில் வந்து ஃபுல்லாக தோண்டி போட்டதுனால சுற்றி வந்தோம். அதனால் கரெக்டாக 360 கிலோமீட்டர் வரும். ஸோ இந்த டயத்துக்கு கிளம்பணும் அப்படின்னா கரெக்டாக அந்த வெயிலுக்கு முன்னாடி ஒரு 11 மணி 12 மணிக்குள்ளே ஊருக்கு வந்துடலாம். அதை கனெக்ட் பண்ணி கரெக்டாக 4:30க்கு எந்திரிச்சோம். 4:30க்கு எந்திரிச்சு கிளம்பி பொள்ளாச்சி வர்றப்போ கரெக்டாக ஒரு 5:30 இருக்கும். வியூ சூப்பராக இருந்துச்சு. ஒரு 5:20 இருக்கும். அந்த வியூ இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பொள்ளாச்சி ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக பொள்ளாச்சி ரீச் ஆனப்போ கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட விடிஞ்சிருச்சு. ஒரு 5:30 இருக்கும்.
பொள்ளாச்சி தாண்டிட்டோம். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக நிப்பாட்டினோம். இந்த இடத்துல நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்தோம். ஃபுல்லாக ஃபாகாக இருந்தது. கரெக்டாக ஒரு 10 அடி தூரத்துலேருந்து ஒன்றுமே தெரியாத அளவுக்கு ஃபாகாக இருந்தது. எல்லா வெஹிக்கிளுமே லைட் இல்லாமல் ஓட்ட முடியாத அளவுக்கு இருந்தது ஃபாகு. அதனால் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனோம். பொள்ளாச்சி தாண்டிட்டோம். பொள்ளாச்சி டு பழனி போகிற ரூட் இது. பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு அப்படியே கிளம்புனோம். கரெக்டாக இந்த ட்ரிப்பில் பெட்ரோல்னால் 3000 போட்டிருக்கோம். டோட்டல் 1034 கிலோமீட்டர் வந்தது. 3000க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். 2840 சம்திங். இப்போ ரீச் ஆகிட்டோம் விருதுநகர். இங்கேருந்து எங்கள் ஊர் ரொம்ப பக்கம், ஒரு 35 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே தான் வ்ளாக் பண்ணேன் போகிறப்ப. ஸ்டார்டிங் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தது இந்த பிளேஸ் தான். இந்த ஹைவேஸ் ஏறணும்னு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தேன். இப்போ கரெக்டாக ஹைவேஸ்லேருந்து இறங்கிட்டோம். இப்போ லோக்கல் ரோடு தான். ஐ வில் மீட் நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.